ஹாய் கைஸ், திஸ் இஸ் டெக்ராக்கர்ஸ். இனி நம்ம பார்க்க போகிற அன்பாக்சிங் என்னென்னு பார்த்தீங்கன்னா oraimo நெக்லஸ் 3 லைட். இதோட அன்பாக்சிங் வீடியோ தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். தென் இதில் பாக்ஸில் என்னென்னலாம் ஃபீச்சர்ஸ் கொடுத்துருக்காங்க oraimo அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். தென் பாக்ஸில் பார்த்தீங்கன்னா ENC என்விரான்மெண்டல் நாய்ஸ் கேன்சலேஷன். தென் பாக்ஸ் ஒரு சைடில் பார்த்தீங்கன்னா oraimo ஸ்மார்ட் அக்சசரிஸ். தென் oraimoட ஆத்தரைசேஷன் சென்டர், அதோட QR கோடு கொடுத்துருக்காங்க. தென் oraimoவோட QR கோடு, ஃபேஸ்புக்கோட QR கோடு. தென் நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா பிளாக் கலர். sold in 50+ countries, trusted by 100 million+ users, premium quality with a 365 days warranty. தென் இதை பார்த்திங்கன்னா crafted metal, secure to fit, ergonomic neckband, மெட்டாலிக் ஃபினிஷ் கொடுத்துருக்காங்க. ஆல் நியூ BT 5.1 சிப் யூஸ் பண்ணியிருக்காங்க. 23 hours ப்ளே டைம், சார்ஜ் 5 minutes, ப்ளே 2 hours, 10 mm டிரைவர்ஸ் அண்ட் எக்ஸ்ட்ரா பேஸ், ரிமோட் அண்ட் மைக், வைப்ரேஷன் அலர்ட், ஸ்வாட் அண்ட் பாலிஷ் ப்ரூஃப், மேக்னெட்டிக் இயர்பட்ஸ். இந்த ஃபீச்சர்ஸ்லாம் அதில் கொடுத்துருக்காங்க. எக்ஸ்ட்ரா இயர்பட்ஸ் கொடுத்துருக்காங்க. USB சார்ஜிங் கேபிள் கொடுத்துருக்காங்க. தென் ஃபைனலாக பார்த்தீங்கன்னா oraimoவோட வெல்கம் கைட் புக் கொடுத்துருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா வால்யூம் அப் அண்ட் டவுன் பட்டன் கொடுத்துருக்காங்க. மல்டி ஃபங்க்ஷன் பட்டன் கொடுத்துருக்காங்க. தென் சார்ஜிங் இண்டிகேஷன் லைட் கொடுத்துருக்காங்க. தென் சார்ஜிங் போர்ட் இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இங்கே ஒரு மெட்டாலிக் ஃபினிஷில் இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க. மெட்டாலிக் ஃபினிஷில் இருக்குது. தென் oraimo அவங்களோட பிராண்டிங் நேம் கொடுத்துருக்காங்க. தென் இதோட ப்ளூடூத் வெர்ஷன் பார்த்திங்கன்னா 5.1. இதோட ப்ளூடூத் ரேஞ்ச் பார்த்திங்கன்னா 10 மீட்டர். தென் இதோட சார்ஜிங் டைம் பார்த்திங்கன்னா 1 hour. இதோட ஸ்டாண்ட் பை டைம் பார்த்திங்கன்னா 220 மணி நேரம் இதோட ஸ்டாண்ட் பை டைமு. தென் இது ப்ளே அண்ட் டாக் டைம் அது பார்த்திங்கன்னா 23 hours தான் சார்ஜிங் நிற்கும். தென் நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா 5 minutes சார்ஜ் பண்ணால் 2 hours இதில் ப்ளேபேக் கிடைக்கும். தென் இதில் பார்த்தீங்கன்னா ENC மோடு கொடுத்துருக்காங்க. வைப்ரேஷன் அலர்ட் இதில் கொடுத்துருக்காங்க.